அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் சூப்பரான கிறிஸ்பியான உருளைக்கிழங்கையும் பொட்டுக்களையும் வச்சு ஒரு ஸ்நாக் ஐட்டம் செய்ய போகிறோம். இது உருளைக்கிழங்கு கட்லெட் தான். இது சாப்பிட ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க இதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த ஸ்நாக்ஸுக்கு 1/4 கிலோ அளவு பொட்டுக்கடலை எடுத்திருக்கேன். இதை ஒரு மிக்சியில் போட்டு தண்ணி ஊற்றாமல் நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவு நைஸாக அரைச்சி எடுத்தாச்சு. அடுத்து 1/4 கிலோ பொட்டுக்கடலைக்கு 300 கிராம் அளவு உருளைக்கிழங்கு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இதை நம்ம ஃபஸ்ட்டு மேஷ் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவு நல்லா மேஷ் பண்ணி எடுத்தாச்சு உருளைக்கிழங்க. இதில் நம்ம அரைச்சி வச்ச பொட்டுக்கடலை மாவை ஆட் பண்ணலாம். இதில் 1 கப் அளவு ஆனியன் ஆட் பண்ணிக்கலாம். குட்டியாக கட் பண்ண கருவேப்பிலை, குட்டியாக கட் பண்ண கொத்தமல்லி தழை, ஒரு சின்ன பச்சை மிளகாய் சாப் பண்ணது. நம்ம ஒரே ஒரு பச்சை மிளகாய் தான் சாப் பண்ணது போட்டிருக்கோம். அதனால் கொஞ்சமாக சில்லி ஃப்ளாக்ஸ் ஆட் பண்ணிக்கிறேன். இது இல்லாட்டி நீங்கள் 1 ஸ்பூன் அளவு தனி மிளகாய்த்தூள் ஆட் பண்ணிக்கிங்க. இதில் 1 ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இதை நல்லா கலந்து விட்டுறலாம். இதை ஓரளவு கலந்து விட்டாச்சு. இப்போ கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பிசைஞ்சு எடுத்துக்கலாம். தண்ணி லைட்டாக இப்படி தெளித்து தான் பிணையணும், ரொம்ப ஊற்றக்கூடாது. ஏன்னா உருளைக்கிழங்குலேயே ஈரம் இருக்கும். அவ்வளோதான், பிசைஞ்சு எடுத்தாச்சு. இதை வடை ஷேப்பில் நம்ம தட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம எல்லா மாவையும் வடையாக தட்டி எடுத்துக்கலாம். எல்லா மாவையும் இப்படி வடை ஷேப்பில் தட்டி எடுத்தாச்சு. இப்போ நம்ம இந்த உருளைக்கிழங்கு கட்லெட்டை எண்ணெயில் பொரித்து எடுக்கலாம். ஃப்ரை பண்ண பேனில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ நம்ம உருளைக்கிழங்கு கட்லெட்டை போட்டு எடுக்கலாம். ஃப்ளேமை எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அவ்வளோதான், 2 பக்கமும் கலர் சேஞ்ச் ஆகிக்கிச்சு. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். சூப்பரான உருளைக்கிழங்கு கட்லெட் ரெடி ஆயிடுச்சு. இது சாப்பிட ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். வெறும் பொட்டுக்கடலையும் உருளைக்கிழங்கையும் மட்டும் வச்சு கிறிஸ்பியான ஸ்நாக் ரெடி பண்ணியாச்சு. கண்டிப்பாக இதை நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.